ஹலோ விவர்ஸ், வெல்கம் பேக் டு குவைட் சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னாக்கா ஹேர் கலர் பற்றி தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் முடிக்கு கொஞ்சம் ஹேர் கலர் பண்ணி கொஞ்சம் முடியை நல்லா அழகுபடுத்தலான்ட்டு இருக்கேன். அதுக்கு என்ன பண்ண போகிறேன்னாக்கா, நீங்கள் நினைக்கிற மாதிரி விலை உயர்ந்த க்ரீம்களோ அது இது எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் ஒன்லி சிம்பிள் மெஹந்தி பவுடர், அதாவது ஹென்னா மருதாணி பவுடரை தான் நான் தலைக்கு போட போகிறேன். இது ஒரிஜினல் மருதாணி பவுடர். இதில் கலப்படம் எதுவுமே கிடையாது. தலைக்கு போடுறதுக்காகவே வாங்கிட்டு வந்துருந்தது தான் இந்த பவுடர். மருதாணி வந்து நம்ம இந்தியாவில் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட்ன்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு கல்யாணமோ இல்லை எந்த சுப நிகழ்ச்சிகள் நடந்தாலும் உடனே பெண்கள் கையில் மருதாணி வச்சுருவாங்க. இன்றைக்கும் அதே மாதிரி நான் கையில் மருதாணி வைக்க போகிறேன். வாங்க, இப்போ நான் வந்து தலைக்கு போடுறதுக்கு என்னென்ன மருதாணியை மிக்ஸ் பண்ணி கலக்க போகிறேன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முதல்ல நான் வந்து என்னென்ன எடுத்துருக்கேன் காமிச்சிடுறேன். நான் வந்து நல்லா டிகாஷன் போட்டு வச்சுருக்கேன். எலுமிச்சம்பழம், இந்த மருதாணி போட்டு கலக்கிறதுக்கு ஒரு குச்சி, 2 க்ளவுஸு, நமக்கு தேவையான மருதாணி பவுடர். இப்போ வந்து நான் மருதாணி பவுடர் இந்த பவுலில் தேவையான அளவு கொட்டிக்க போகிறேன். போதும். இது தலைக்கும் என்னோட கைகளுக்கும் போதும். இப்போ இது கூட நம்ம எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம். என்னோடய பாடி வந்து கொஞ்சம் சென்சிட்டிவ், அதனால் நான் ரொம்ப ஜாஸ்தி கோல்டாக போட விரும்பலை. அப்புறம் கொஞ்சமாக டிகாஷன் ஊற்றி நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்குவோம். பாருங்கள் விவர்ஸ், ரெடி பண்ணிவிட்டேன். இப்போ நம்ம இதை தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். ப்ரஷ்ஷெல்லாம் இல்லைங்கிட்ட, ஓகே, ஏன்னா நான் ஃபஸ்ட்டாக ட்ரை பண்ண போகிறேன். பார்த்தீங்களா என் முடியின் ரகசியம் என்ன மாதிரி ஹேர்னு. கண்டிப்பாக பியூட்டி பார்லர் வச்சுருக்கவங்களாம் என்னை திட்டுவீங்க, ஏம்மா ஒழுங்காக பண்ணலாம்லம்மா, என்னம்மா இப்படி பண்ணுறீங்களே, போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவோம்மா அப்படின்னு மட்டும் சொல்லிடாதீங்க. கலர் பண்ணுறதெல்லாம் இப்போ தான் பண்ணுறேன் நான். அதுவும் நம்ம தமிழ் காலை இருக்காங்கள்ல, அவங்களுக்காக கலரிங் பண்ணுறேன். ஓகே, போதுமா? ஓ காட், கடைசியில் நெத்தியில் போட்டுட்டு நெத்திலலாம் சகப்பாக இருப்பது. ஏற்கனவே நான் கருப்பு, இதில் வந்து இந்த கலர் போனால் அப்படியே ஓகே விவர்ஸ், பாருங்கள், சுற்றி அப்ளை பண்ணிட்டேன். நீங்களும் வந்து இந்த மருதாணி வந்து ஒரு இரும்பு பாத்திரத்தில் போட்டு வச்சுருந்தீங்கன்னா நல்லா ரிசல்ட் கிடைக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய யூடியூப்லேயே பார்த்துருக்கேன். என்கிட்ட வந்து இங்கே இரும்பு பாத்திரம் கிடையாது, அதனால் நான் பிங்க் அண்ட் பவுல்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணியாச்சு. பார்க்கலாம், ஒரு 2 hours கழிச்சுட்டு என்ன மாதிரி இருக்குதுன்னு நான் காமிக்கிறேன். அதுக்குள்ளே கொஞ்சம் வேலைகள் இருக்குது, அதாவது வீடியோட வாய்ஸ் கொடுக்கணும் மாதிரி இருக்குது. நான் அதை போய் பார்க்குறேன். அப்புறமா நான் எல்லாம் காஞ்சதுக்கப்புறம் வாஷ் எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வெயிட் பண்ணுங்க. பாய். என்ன வியூவர்ஸ், பார்த்தீங்களா கலர்லாம் வந்துருச்சு. ஒயிட் ஹேர் ஆனால் இப்போ வந்து நல்லா காப்பர் கலர் ஆகிடுச்சு. இதில் வந்து உங்களுக்கு நான் என்ன சொல்லிக்க வரேன்னாக்கா, ரசாயனம் கலந்த ஹேர் ட்ரைகளை யூஸ் பண்ணாதீங்க. நேச்சுரலாக இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. நெல்லிக்காய், கருவேப்பிலை, இந்த மாதிரி நிறையா இருக்குது. அந்த மாதிரி ஐட்டங்களை உங்கள் முடியை வந்து எப்படி கருப்பு பண்ணணுமோ இல்லை ப்ரௌன் பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. வேறு அதே மாதிரி நான் கையில் வந்து மருதாணி போட்டிருக்கேன். உங்கள் வீட்டில் மருதாணி செடி இருந்துச்சுன்னா அதை பறித்து அதுக்கு வேண்டியதெல்லாம் போட்டு அரைச்சி வீட்டில் இருக்க அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, அண்ணன், தம்பி எல்லாத்துக்குமே போட்டு விடுங்க. வேண்டான்னு வேலைக்கு போகணுன்னு. இப்போ லாக்டவுன்னால வீட்டில் தானே இருக்காங்க, வேலைக்கு எங்கே போக போகிறாங்க. அதனால் எல்லாத்து கையிலையும் போட்டு விடுங்க. மீறி வேலைக்கு போகும்பொழுது எங்கள் பொண்ணோட அன்பின் தொல்லைகள்னால மருதாணி போட்டேன்ட்டு சொல்லிட்டு போட்டோம். இதெல்லாம் ஒரு ஹாப்பி மூமெண்ட்டு தான், மறக்கவே முடியாது. ஏன்னா இங்கே வந்து நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் ஃபேமிலியை. அதனால் நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் இந்த மருதாணியை போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க,
கண்டிப்பாக ஷேர் பண்ண மாட்டீங்க, இருந்தாலும் ஷேர் பண்ணுங்களேன். அதே மாதிரி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் வீடியோ வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி தான் தீரணும். ஏன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கிளிக் பண்ணி தான் தீரணும். அதையும் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி என்னோடய ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்குனீங்க, அதற்காக ஒரு பெரிய தேங்க்ஸ். அவ்வளோதாங்க. எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன். இனி எடிட்டிங் பண்ணும், அது இது பண்ணும், நிறைய வேலை இருக்குது. நான் போயிட்டு வரேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவை சந்திக்கும் வரை உங்கள் அனு. பை பாய்.